டீத் கிரைண்டிங், இது Bruxism அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உங்க டீத்தை சைலண்டா டேமேஜ் பண்ணும். ஹாய், நான் டாக்டர் ரேகா ராஜ்மோகன். நைட்ல தூங்கும் போது நீங்க உங்க பல்ல வந்து கிரைண்ட் பண்ணலாம். இது வந்து Bruxism அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில நீங்க எந்திரிக்கும் போது உங்களுக்கு வந்து ஜாஸ்ல வந்து பெயின் இருக்க மாதிரி இருக்கும், இல்ல ஹெட்ஏக் இருக்கு, இல்லாட்டினா வந்து உங்க டீத் எட்ஜஸ் எல்லாம் நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா அது எல்லாமே வேற ஆயிருக்கும். அண்ட் கம்ஸ்லயுமே ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் எல்லா இடத்துலயுமே இருக்க மாதிரி இருக்கும். இது எப்படி வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். மெயின் ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். சொன்ன மாதிரி ஸ்லீப் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், ராங் பைட் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். பல் வரிசை சரியா இல்லைனாலும் அதுல இருக்கிற அந்த ஃபோர்ஸஸ், அக்ளூசல் ஃபோர்ஸஸ் வந்து மாறி வரதுனால கூட உங்களுக்கு இந்த நைட் கிரைண்டிங் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இதுக்கு யூஸ்வலா நாங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கான ப்ராப்ளம் என்னவோ அதை வந்து ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு பைட் ப்ராப்ளம் இருக்குன்னா அதை வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்றதுக்கு வந்து டிப்ஸ், அதாவது ரெகுலர் ட்ரேசஸோ அலைனர்ஸ் போடலாம். இல்லை அதுக்கு வந்து நாங்கள் நைட் கார்டு கொடுப்போம். இன்னும் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடுனா அதுக்கு நீங்கள் யோகா, மெடிடேஷன் அது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ டீத் கிரைண்டிங் ப்ராப்ளமை இக்னோர் பண்ணாதீங்க. இதனால டீத் வேர் சென்சிட்டிவிட்டி அண்ட் கிராக்ஸ் கூட வரும். ஸோ நீங்கள் வந்து மார்னிங்ல வந்து உங்களுக்கு ஜா பெயின் இருந்ததுன்னா இது நார்மல் நினச்சிட்டு இக்னோர் பண்ணிடாதீங்க. டென்டிஸ்ட்டை வந்து உடனே செக் பண்ணிக்கோங்க.